வணக்கம், நான் நடிகர் Karthik Kumar. Libra Productions மூலமா I think அவங்களோட மூணாவது ப்ரொடக்ஷனில் என்ன இப்போது லீட் ரோலாக சூஸ் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை Libra Productions அண்ட் நந்தினியோட ஃபில்ம் இது. நந்தினி செகண்ட் ஃபில்ம் as a டைரக்டர், இயக்குனராக ரெண்டாவது படம் அவங்களோடது. நாங்கள் ரெண்டு பேருமே சினிமா ஜேர்னி ஐ திங்க் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா ஆரம்பித்தோம் நாங்கள். ஸோ அந்த விதத்தில் ரெண்டு பேருமே ஒன்றா ஒர்க் பண்ணுவோன்னு ஒரு ஆசை இருந்துச்சு எப்போவுமே. அது எப்போ நிறைவேறும் தெரியல. இந்த ப்ராஜெக்ட் மூலிமா நிறைவேறி இருக்குது. 2 மாதத்துக்கு அப்புறம் தான் ஷூட்டிங்கே போகிறோம். அதுக்கு முன்னாடி 2 மாதம் சினிமா துறைக்கு பழக்கப்படாத விஷயம்னா ரிஹர்சல்ஸ் நிறைய இருக்க போகிறது, நிறைய ப்ரிப்பரேஷன் இருக்க போகிறது. ஸோ அந்த விதத்தில் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஒர்க்கிங் ஆன் கொலை நோக்கு பார்வை. சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர் இன்வெஸ்டிகேட்டிவ் ஸ்டைலில் ஒரு படம். ஆக்ஷன், இன்வெஸ்டிகேஷன், அதே சமயத்தில் ஒரு திகில் த்ரில்லர். வித்தியாசமான படமாலாம் இருக்காது, ரொம்ப நல்ல படமாக இருக்கும்.